ஹாய் ஃப்ரம் ஆரா புட்டிக் அண்ட் அப்பரல்ஸ். நீங்கள்லாம் ரொம்ப நாளாக கேட்டுட்டு இருந்த டைலரிங் கிளாஸ், அதுவும் ஆன்லைனில் எடுக்க போகிறோங்க. இது பிகினர்ஸ்க்கான பேசிக் கோர்ஸ். இந்த ஆன்லைன் கிளாஸோட ரெக்கார்டிங் வீடியோ ஆக்சஸும் நாங்கள் உங்களுக்கு கொடுத்துருவோம். இதில் உங்களுக்கு 3 டாட் ப்ளவுஸ், லைனிங் ப்ளவுஸ், பைப்பிங் ப்ளவுஸ், பிரின்சஸ் கட் வித் போட் நெக், குர்த்தி வித் நார்மல் பேண்ட், கிட்ஸ் வியர்க்கான ஃப்ராக் அண்ட் பட்டு பாவாடை செட்டுன்னு எல்லா பேசிக் டாபிக்ஸுமே கவர் ஆயிடுங்க. ஒரு நாளைக்கு 150, 20 டேஸ்க்கு ஒன்லி 3000 ருபீஸ் மட்டும்தாங்க. என்னோட எக்ஸ்பீரியன்ஸில் நான் கற்றுக்கிட்டது ரொம்பவே ஈஸியான மெத்தடில் சாம்பிள் ப்ளவுஸ் மெஷர்மெண்ட், பாடி மெஷர்மெண்ட், பேப்பர் டிராஃப்டிங், கட்டிங், ஸ்டிச்சிங்னு ஸ்டெப் பை ஸ்டெப்பா நான் உங்களுக்கு டீச் பண்ண போறேன். உங்களாலையும் ஈஸியா லேர்ன் பண்ணிட்டு பெர்ஃபெக்டான ஃபினிஷிங்ல உங்களுக்கு நீங்களே கார்மெண்ட்ஸை கஸ்டமைஸ் பண்ணிக்கவும் முடியும், மற்றவங்களுக்கும் கஸ்டமைஸ் பண்ணி கொடுக்கவும் முடியும். நீங்க ஹவுஸ் ஒய்ஃபா இருக்கலாம், ஸ்டூடெண்ட்ஸா இருக்கலாம், இல்ல ஜாபுக்கு போயிட்டு இன்னும் ஏதாவது கத்துக்கிட்டு என்னோட கரியரை டெவலப் பண்ணணும்னு நினைக்கிறவங்களா இருக்கலாம். உங்களுக்கான பெஸ்ட் சாய்ஸ் தாங்க இது. இந்த ஃபர்ஸ்ட் பேட்சுக்கு நாங்க மேக்ஸிமம் ஸ்லாட் தாங்க புக் பண்ண போறோம். உங்களுக்கு இந்த கிளாஸ்ல சேரணும்னு இன்ட்ரெஸ்ட் இருந்துச்சுன்னா டிஎம்ஆர் வாட்ஸ்அப் மெசேஜ் பண்ணி உங்களோட ஸ்லாட்டை குயிக்கா புக் பண்ணிக்கோங்க. Thank you.